கண் கவர் அழகு, கவர்ந்து இழுக்கும் மனம், வழிபாட்டிற்கு பயன்பாடு, இப்படி பல வகைகளில் புகழ் பெற்றிருப்பதற்காக ரோஜாவை வர்ணித்தது வாடாமல்லி. ஆனால் ரோஜாவின் மனமோ வேறு மாதிரி இருந்தது. வாடாமல்லியை அது இப்படி புகழ்ந்தது. அதெல்லாம் சரிதான். ஆனால் இவ்வளவு பெருமை இருந்தும் ஒரே நாளில் நான் வாடி போகின்றேனே. ஒரே நாளில் வாடி போகும் என்னை விட பல நாட்கள் வாடாமல் வண்ணமாய் வாழும் உமது வாழ்வே வளமான வாழ்வு. திரும்ப சொல்லட்டா? கண்கவர் அழகு, கவர்ந்திருக்கும் மனம், வழிபாட்டிற்கு பயன்பாடு, இப்படி பல வகைகளில் புகழ் பெற்றிருப்பதற்காக ரோஜாவை வர்ணித்தது வாடாமல்லி. ஆனால் ரோஜாவின் மனமோ வேறு மாதிரி இருந்தது. வாடாமல்லியை அது இப்படி புகழ்ந்தது. அதெல்லாம் சரிதான். ஆனால் இவ்வளவு பெருமை இருந்தும் ஒரே நாளில் வாடி போகும் என்னை விட பல நாட்கள் வாடாமல் வண்ணமயமாய் வாழும் உமது வாழ்வே வளமான வாழ்வு. அது இருந்தா இது இல்ல, இது இருந்தா அது இல்ல, அதுவும் இதுவும் சேர்ந்து இருந்துச்சுன்னா எதுவும் எளிதாய் இல்லை, இனிதாயும் இல்லை. இதுதான் வாழ்க்கை. மாலையில் மரணம் என்று தெரிந்தும் காலையில் கண்ணீர் வடிப்பதில்லையே இந்த மலர்கள். வாடும் மலரும் அழகு, வாடா மலரும் அழகு, வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடிய வள்ளலாரின் மனதும் அழகு. பழுத்த இலை ஒன்று நளினமான நடனத்தோடு ஆடி அசைந்து அழகாக ஒய்யாரமாய் கீழே விழுவதில் தெரிகிறது மரணத்தின் அதீத அழகு. உன் வாழ்க்கைக்கு இயற்கை அளிக்கும் முதல் பரிசு உன் அழகு. அது முதலாவதாய் பறித்துக் கொள்வதும் உன் அழகைத்தான். அருமையான கதைகள் 1000 பகுதி பார்த்துட்டு